நம்மள பல பேர் வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை பாதுகாக்கிறதுக்கு நம்ம போடக்கூடிய டிவைஸ் பார்த்தீங்கன்னா இந்த எம்சிபி. இப்போ இந்த எம்சிபியில் இருக்கக்கூடிய இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா சரியான வேல்யூ போடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் அப்ளைன்ஸ் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஏன்னா இது உள்ள ஏற்படக்கூடிய சின்ன ஷார்ட் சர்க்யூட்ல இது கரெக்டாக கண்டுபிடிச்சி ட்ரிப் பண்ணிச்சுன்னா அது சின்ன செலவாகிடும். இதுவே இதுக்கு இந்த பிரேக்கர் கண்டுபிடிக்கலன்னா இந்த எக்யூப்மெண்ட் வந்து எரிஞ்சு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த கான்செப்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸுக்கு என்ன வேல்யூவில் நம்ம இந்த எம்சிபி வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு பிகினர் அவர் கேட்டிருந்தாரு, எந்தெந்த ஹோம் அப்ளைன்ஸுக்கு எப்படி வாட்ஸை கனெக்ட் பண்ணி நான் பிரேக்கரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுக்கு எவ்வளோ வாட்ஸ் எடுக்கும், எவ்வளோ ஆர்ம்ஸ் எடுக்கும் நம்ம தெரிஞ்சுக்கினா தான் இந்த எம்சிபியை சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எம்சிபியில் பி டைப் அண்ட் சி டைப் 2 எம்சிபி இருக்குது. எந்த எம்சிபி எந்த டிவைஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நீங்கள் உங்களுடைய வீட்டில் கரெக்டாக இருக்கான்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். எலக்ட்ரிஷனாக இருந்தீங்கன்னா நீங்களும் இதை அடுத்த வீட்டில் போடும்போது கரெக்டாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணி போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது, பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களோட பேரும் நின்று பேசும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டை வச்சு தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ டிவைஸுக்கு நம்ம எப்படி இதை வேல்யூ கண்டுபிடிச்சி போகிறதுன்றத 1 by 1 பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது மாதிரி பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் அது பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இருக்கக்கூடிய வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா இந்த எம்சிபி பாக்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 phase எம்சிபி பாக்ஸ். பவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய இடம் இதுதான். இப்போ நம்ம மீட்டர் பாக்ஸ்லேருந்து நேராக இங்கே தான் வரும். இந்த ஐசோலேட்டர்லேருந்து தான் நம்ம வந்து 3 ஃபேஸாக பிரித்து கொடுப்போம். இதை வந்து 3 phase பாக்ஸு. சிங்கிள் ஃபேஸ்க்கான பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இதில் என்னென்னா இங்கே பாருங்கள், ரெட் கலரில் ஒயர் வருதுங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்யூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் இருந்து வரக்கூடிய தனி லைனை தான் சர்க்யூட்ன்றோம். இதை வந்து பிரேக்கரோட டாப்பில் கொடுத்துருவாங்க. நியூட்ரலில் பார்த்தீங்கன்னா இங்கே லிங்க்ல பண்ணியிருக்காங்க. இந்த நியூட்ரல் பார்த்தீங்கன்னா இங்கே லிங்க் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2 ஒன்று தான். அது தனித்தனியாக லிங்க் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எர்த்து வந்து இந்த பக்கம் லிங்க் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது இந்த டாப்பில் இந்த ஃபேஸ் மட்டும். அதை பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபேஸ் கொடுக்கக்கூடிய எம்சிபி மட்டும் என்ன வேல்யூவில் போடணும் அப்படின்றது தான் நம்ம இந்த டிபி பாக்ஸில் இருக்கக்கூடிய இந்த எம்சிபியை பற்றி தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த ஆர்சிசிபியும் இந்த ஐசோலேட்டராக இருந்தாலும் சரி, எம்சிபியாக இருந்தாலும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர்லேருந்து அடுத்த செக்ஷனாக பயன்படுத்தக்கூடிய டிவைஸ். இந்த 2 டிவைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆர்ம்ஸ் ரேஞ்சில் போடணுமா இல்லை டிஃப்ரெண்ட்டாக போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 32 ஆம்ஸ் இருக்குது, இங்கே வந்து 25 ஆம்ஸ் இருக்குது. ஆனால் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்கும். 2 ஒரே வேல்யூவை போடலாமா இல்லை ஒன்று அதிகமாக ஒன்று கம்மியாக போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். இதுக்கான பதிலை வந்து நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எம்சிபியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒயரிங் டயக்ராம் இதுதான். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இபி போஸ்ட்லேருந்து சப்ளை வருது, மீட்டருக்கு போகுது, மீட்டர்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய எம்சிபிக்கு வருது. அதாவது பார்த்தீங்கன்னா இது நடுவில் ஒரு ஃபிஷ் கறி இருக்கும். ஆக்சுவலாக இது இல்லை. ஓகேங்களா? நம்ம இந்த இடத்துல வந்து லைனில் கிடையாது, அதனால் நீங்கள் அதை போட்டு குழப்பிக்காதீங்க. இங்கே எம்சிபிக்கு வருது. இந்த எம்சிபிலேருந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்சிசிபிக்கு வருது. ஆர்சிசிபினா என்னன்னு தெரியாதவங்க மெயினாக வந்து நம்ம ஆர்சிசிபியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மெயினாக ஆர்சிசிபி வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து போட சொல்லி கவர்மெண்ட்டே உத்தரவு போட்டாங்க. சரிங்களா? ஆர்சிசிபி நீங்களும் எங்கேயும் போடாமல் விட்டுறாதீங்க, கரெக்டாக போடுங்க. பார்த்தீங்கன்னா எம்சிபியோட டாப்லேருந்து எடுத்து ஆர்சிசிபிக்கு டாப்பில் கொடுக்கணும். எம்சிபி ஐசோலேட்டர் பார்த்தீங்கன்னா கீழே இன்புட்டாக இருக்கும், ஆர்சிசிபி மட்டும் மேலே இன்புட்டாக இருக்கும், கீழே அவுட்புட் வரும். பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா எம்சிபிலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் எம்சிபி. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவுட்புட் எடுத்து ஒவ்வொன்றுக்கும் கீழே வந்து லூப்பிங்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்துன்னா ஒரு 4 ரூமுக்கு போகக்கூடிய 4 சர்க்யூட். இதுதான் வந்து நம்ம சர்க்யூட் சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா ரூம் 1, ரூம் 2, ரூம் 3, ரூம் 4. இந்த 4 ரூமுக்கும் ஃபேஸ் மட்டும் இங்கேருந்து போகும்.
நியூட்ரல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்து நியூட்ரல் கனெக்டரில் கனெக்ட் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் லூப் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஃபேஸ் மட்டும் இங்கேருந்து போகும். சரி, இந்த ரூம் 1 அப்படி இருக்கக்கூடிய ரூம் உள்ள என்னென்ன டிவைஸ் இருக்கு, அதனுடைய வாட்ஸ் என்ன, ஆம்ஸ் என்ன, இதை நம்ம முடிவு பண்ணிட்டு இங்கே போடக்கூடிய எம்சிபியில் ஆம்ஸ் ரேஞ்சை வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி இந்த எம்சிபியை போட்டால் அது வந்து கரெக்டாக ட்ரிப் ஆகும். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எம்சிபியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். எம்சிபியில் பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் எம்சிபி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பி டைப் எம்சிபி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சி டைப் எம்சிபி. பி டைப்புக்கும் சி டைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் கொடுத்துருக்காங்க. பவர் வந்து இது வழியாக போயிட்டு அவுட்புட் போகக்கூடிய பவர் தான் வந்து 10 ஆம்ஸு. பி டைப்னா 2 ஆம்ஸ் இதை விட கூட போகிறதுக்கு அனுமதிக்கும். இந்த எம்சிபி வந்து 2 ஆம்ஸ் எக்ஸ்ட்ரா போகலாம். 10ன்றது 12 ஆம்ஸ் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ இது பாருங்க, சி டைப் எம்சிபி. இது வந்து 2 ஆம்ஸ். சி டைப்னா 3 ஆம்ஸ் வெளியே போகிற வரைக்கும் இது வந்து வெயிட் பண்ணும். அதான் பார்த்தீங்கன்னா 2ன்றது 5 ஆகிற வரைக்கும் இது வந்து வெயிட் பண்ணும். அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து ட்ரிப் பண்ணும். ஓகேங்களா? இந்த எம்சிபியோட வேலை என்ன? ஷார்ட் கரண்ட் அண்ட் ஓவர்லோட். ஓகேங்களா? ஷார்ட் கரண்ட்னா என்ன? பேசும் நியூட்ரலும் டச் ஆனா ஷார்ட் கரண்ட். ஓவர்லோடுனா என்ன? ஒரு மிக்சி ஓட்ட வேண்டிய இடத்துல மிக்சி பிளஸ் கரண்ட் அடுப்பு ஓட்டணும்னா அது ஓவர்லோடு. இந்த ஆம்ஸ் 10 ஆம்ஸை விட அதிகமாக போகும்போது இது வந்து ட்ரிப் பண்ணும். ஓகேங்களா? எம்சிபியோட வேலை ஷார்ட் கரண்ட் அண்ட் ஓவர்லோடு தான் வந்து இது வந்து ட்ரிப் பண்ணக்கூடிய வேலை. ஓவர்லோடும் ஷார்ட் கரண்ட்டும் ரெண்டுமே ஒன்று தான். ஒயர் வந்து 2 ஷார்ட் ஆகும்போது லோடு அதிகமாகும். அப்போ வந்து ஆம்ஸ் ரேஞ்ச் அதிகமாக போகும்போது ட்ரிப் ஆகும். ஓகேங்களா? இதுதான் விஷயம், வேற மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த பி டைப் நம்ம எங்கே யூஸ் பண்ணோம், சி டைப் எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சி டைப் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு பொருளெல்லாம் வந்து லோடு எடுக்குதோ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போர் மோட்டர் கீழே இருந்து தண்ணி தூக்கும் போது மேலே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் வந்து அதிகமாக எடுக்கும். தண்ணி மேலே வந்து ஊற்றிட்ட உடனே என்ன ஆகும்னா ஆம்ஸ் வந்து குறைஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் மோட்ரு, அப்புறம் சம்பூல இறக்குற நீர் மோட்ரு. சரிங்களா? இது மாதிரி ஐட்டங்கள் இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சி டைப் எம்சிபி வந்து பயன்படுத்துகிறோம். எதெல்லாம் ஸ்டார்டிங்கில் லோடு அதிகமாக எடுக்குதோ அதுக்கெல்லாம் சி டைப் எம்சிபி. அதுக்கப்புறம் மறுபடியும் ரிவர்ஸ்லேயே வந்துடும். அது இப்போ நீர் மோட்டர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறோம். தண்ணி வந்து மேலே ஊற்றிட்ட உடனே மறுபடியும் 2 ஆம்ஸ்க்கு வந்துடும். அது ஒரு 3 ஆம்ஸ்லேருந்து 2 ஆம்ஸ்க்கு வந்துடும். இப்போ இந்த சி டைப் என்ன பண்ணால் அந்த 3 ஆம்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணும், ட்ரிப் பண்ணாது. தண்ணி வெளியே வந்த உடனே மறுபடியும் அதோடைய ரேஞ்சுக்கு அது வந்துடும். ஆனால் சி டைப் இந்த பி டைப் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா 2 ஆம்ஸ் கூட பண்ண ட்ரிப் பண்ணி விட்டுரும். அப்போ வந்த தண்ணி ரிட்டர்ன் போயிடும். ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டைம் டிலே தான். ஓகேங்களா? சிம்பிளாக சொல்ல போனால் டைம் டிலே. இது ஒரு 3 ஆம்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணும், இது 2 ஆம்ஸ் வரைக்கும் தான் வெயிட் பண்ணும். இதுதான் வித்தியாசம். வீடுகளுக்கு மெயினாக வந்து நம்ம பி டைப் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் அதிகமான ஆம்ஸ் எடுக்கிறது கிடையாது. எல்லாமே லோ ஆம்ஸ் தான் எடுக்கும். லைட்டாக ஒரு ஸ்பார்க்கோ ஒரு ஷார்ட்டோ வந்துன்னா டப்புன்னு வந்து ட்ரிப் ஆகிடும். அதனால் பி டைப் எம்சிபி வந்து வீடுகளுக்கு பயன்படுத்துங்க. போர் இது மாதிரி இருந்தானா அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சி டைப் எம்சிபி வாங்கி போட்டுங்க. சரி, இப்போ வீட்டு உள்ள இருக்கக்கூடிய லோடு எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்க முன்னாடி வந்து ஒரு சார்ட் கொடுத்துருக்கேன். இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்டர்நெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சார்ட்டு. சும்மா டெமோக்கு எடுத்தேன் நான். இதில் பாருங்க அப்ளைன்ஸ்னு கொடுத்துறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஆம்ஸ், ஆவரேஜ் லோடு. ஓகேங்களா? லோடு அண்ட் வாட்ஸ். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், வாட்ஸும் ஆம்ஸும் தான் பார்க்க போகிறோம். இப்போது இதில் பாருங்க டெலிவிஷன் அப்படி சொல்லி கொடுத்துருங்க. 2.5 ஆம்ஸ் 2.5 ஆம்ஸ் எடுக்குது, 300 வாட்ஸ் எடுக்குது. இதை நம்ம ஒரு பேப்பரில் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ அது பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர். இது பார்த்தீங்கன்னா 6லேருந்து 11 ஆம்ஸ் எடுக்கும். 6லேருந்து 11 ஆம்ஸ்னா அதில் நிறைய மாடல் இருக்கும். ஓகேங்களா? அது ஒன்று ஒரு மாதிரி பவர் எடுக்கும். அதில் அந்த பாக்ஸில் என்ன கொடுத்துறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஆவரேஜ். இப்போ நம்ம ஆவரேஜ் போது என்ன பண்ணோம், 11 ஆம்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு 2.5, இது பார்த்தீங்கன்னா ஒரு 11 ஆம்ஸ். இங்கே பாருங்க வாட்ஸ் பாருங்க 720லேருந்து 1320 வரைக்கும் வாட்ஸ் எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதிகபட்சமான ஒரு 1500 வாட்ஸ் ஏதிக்கலாம். இப்போ இது நம்ம எழுதிக்கிட்டு எவ்வளோ வாட்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ ஆம்ஸ் வந்திருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 2.5 ஆம்ஸ் உதாரணத்துக்கு, இது ஒரு 11 ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 12 ஆம்ஸ் இருக்கு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், 10 ஆம்ஸ் போடலாமா, செட் ஆகாது. அதை விட்டா என்ன பண்ணணும், 16 ஆம்ஸ். இப்போ நம்ம 16 ஆம்ஸ் எம்சிபி போட்டோம்னா இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? 16 ஆம்ஸ் வந்து எவ்வளோ வாட்ஸ் வரைக்கும் தாங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 வாட்ஸ் வரைக்கும் தாங்கும். இப்போ இதில் பாருங்க 1300 +
ப்ளஸ் இங்கே ஒரு 300 1600 வாட்ஸ். 1000 வாட்ஸ் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. அதனால வந்து டிவைஸ் வந்து ஹீட் ஆகாது. ஓகேங்களா? இது மாதிரி சார்ட் வந்து நீங்கள் ஒன்று நெட்டில் டெவலப் பண்ணி வச்சுட்டு அதை வச்சு அப்படியே கணக்கு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரூம் உள்ள போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஒரு ரூம் உள்ள பயன்படுத்தக்கூடிய ஒரு டிவைசஸ். இது பார்த்தீங்கன்னா எல்இடி பல்ப், மேலே கொடுத்தது எல்லாமே வாட்ஸ். ஓகேங்களா? இது வந்து எல்இடி பல்பு, மொபைல் சார்ஜர், டேபிள் ஃபேன், சீலிங் ஃபேன், டெலிவிஷன். ஓகே, இப்போ இதெல்லாம் என்னென்ன வாட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போது மெயினாக நான் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, இதில் வாட்ஸு ஒரு பக்கம் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் நம்ம என்ன ஒயர் போடுறோம்? 1 ஸ்கொயர். 1 ஸ்கொயர் வந்து எவ்வளோ வாட்ஸ் தாங்குன்னு சொல்லியிருக்கேன்? 1000 வாட்ஸ் தாங்குன்னு சொல்லியிருக்கேன். 1000 வாட்ஸ் போகுதுன்னா அது எவ்வளோ ஆம்ஸ் வரைக்கும் தாங்கும்? 5 to 6 ஆம்ஸ் வரைக்கும் தாங்கும். சரிங்களா? அதுக்கு மேலே போனால் ஒயர் வந்து எரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து ட்ரிப் பண்ணணும். சரிங்களா? அந்த ஒயர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்குள்ளே ட்ரிப் பண்ணணும்னா 6 ஆம்ஸ் MCB இருக்கிறதுலே லோயஸ்ட் MCB 6 ஆம்ஸ். அதுக்கும் கீழே இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மார்க்கெட்டில் கிடைக்காது. இந்த 6ஏ பார்த்தீங்கன்னா சில கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லணும். அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டு வாங்கி போட்டுக்கோங்க. சரியா? இந்த மாதிரி பொருட்டு அதாவது பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு 10 வாட் எல்இடிக்குன்னா அதுக்கு போய் 6 ஆம்ஸ் போட முடியுமா அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு ரூம் உள்ள ஒரு 10 வாட்ஸில் ஒரு 2 எல்இடி இருக்கலாம். மொபைல் சார்ஜர் யூஸ் பண்ணுவாங்க, டேபிள் ஃபேனு இருக்கும், சீலிங் ஃபேன் இருக்கும், டிவி இருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறது. 6 ஆம்ஸ். ஓகேங்களா? ஒயர் எப்படி இருந்தாலும் நம்ம சர்க்யூட்டுக்கு ஒரு 2.5 ஈர்த்திருப்போம். ஓகேங்களா? ஒயரை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நமக்கு 6 ஆம்ஸ் அந்த பிரேக்கர் மட்டும்தான். இப்போ இதில் 4 பொருள் யூஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு 6 ஆம்ஸ் போகும்போது இது வந்து ட்ரிப் ஆகணும். ஓகேங்களா? அதுதான். இதில் ஏதாவது ஒரு பொருள் டேமேஜ் ஆகும்போது இந்த ஒயர் ஷார்ட் ஆகும்போது இங்கே வந்து டக்குன்னு ட்ரிப் பண்ணணும். ஓகேங்களா? இதான் வந்து லைட் லோடுன்றதால அதனோட ஒயரும் பார்த்தீங்கன்னா மெலிசாக கொடுத்துருப்பாங்க. அப்போ ஷார்ட் ஆகும்போது டப்புன்னு ட்ரிப் பண்ணணும். இதை வந்து நான் வந்து எக்ஸ்பிளைனான ஒரு வீடியோ போடுறேன். நான் உங்களுக்கு லைவான ஒரு வீடியோ போடுறேன் நெக்ஸ்ட்டு. சரி, இப்போ நம்ம வந்து ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜு, கம்ப்யூட்டர், இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவன், காஃபி மேக்கரு, வேக்கம் கிளீனர், இது மாதிரி ஐட்டங்களை வந்து பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து வந்தால் 1000 வாட்ஸ். இது வந்து 1000 வாட்ஸுக்கு மேலே 1000 வாட்ஸுக்கு மேலே போனால் நம்ம ஒரு 2000 வாட்ஸ் எடுத்துக்கலாம். மினிமம் என்ன பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு 10 ஆம்ஸ் எடுக்கும். ஓகேங்களா? 10 ஆம்ஸ்க்குள்ளே தான் இது எல்லாமே எடுக்கும். பார்த்தீங்கன்னா அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 6 to 10. இப்போ இது பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ்க்கு மேலே தான் எடுக்கும். அதுக்காக நான் போயிட்டு 8 ஆம்ஸ் போடலாமா கேட்டிங்கன்னா போட முடியாது. அடுத்த ஆப்ஷன் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் பிரேக்கர். ஓகேங்களா? 10 ஆம்ஸ் பிரேக்கர் இதுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து 2 டிவைஸ் வந்து ஒன்றா யூஸ் பண்ணுறோம்னா 10 ஆம்ஸ் போதும். இதில் வந்து 4 டிவைஸ் நான் ஒன்றா யூஸ் பண்ணுறேன்னா அப்போ கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம 16க்கு போயிடணும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஹெவி லோடு. இந்த ஹெவி லோடு பாருங்க, இது வந்து ஒரு 2000 வாட்ஸ். அயன் பாக்ஸ் வந்து ஹீட்டிங் மெட்டீரியல். அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஃபேன், இதுவும் வந்து ஹீட்டிங் மெட்டீரியல். ரைஸ் குக்கர், இது வந்து ஹீட்டிங், அதாவது சூடு பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே வாட்ஸ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். வாட்ஸும் சரி ஆம்ஸும் சரி வேரி ஆகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா 2000 போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1500, 2000 to 1500 இதனுடைய வேரியபிள் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது 3000 வாட்ஸ் நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கலாம். இந்த 3000 வாட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கும். வாட்ஸ்ன்றது நம்ம ஒயருக்கு தான் தேவை, ஆம்ஸுக்கு தேவையில்லை. சரியா? இப்போ ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 10 to 16 ஆம்ஸ். இது எல்லாமே கண்டிப்பாக 10லேருந்து 16 ஆம்ஸுக்குள்ளே எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுக்கு மட்டும் 16 ஆம்ஸ் MCB போட போகிறோமா? கிடையாது. இப்போ ஒரு 15 சாக்கெட் செட் வச்சோம்னா அதில் ரைஸ் குக்கரும் யூஸ் பண்ணுவாங்க, இன்னொரு இண்டக்ஷன் ஸ்டவ்வும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டும் யூஸ் பண்ணும்போது 16 ஆம்ஸ் வந்து தாங்கும். மூணாவதாக எதனா யூஸ் பண்ணும்போது தான் இது வந்து ட்ரிப் ஆகும். சரிங்களா? அதனால 10 ஆம்ஸ்க்கு மேலே போயிடும். இது வந்து அப்போ வந்து நமக்கு 16 ஆம்ஸ் தான் வந்து ஆப்ஷனலாக இருக்கும். ஏன்னா வந்து ரூமில் ஒன்று மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. இது ஒரு 3 சேர்த்து பயன்படுத்தும் போது 16 ஆம்ஸ் MCB தான் நம்ம போட்டாகணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக குழப்பம் வரக்கூடியது என்னென்னா இந்த ஏசியில் இத்தனை டன் ஏசி சொன்னாங்க, 2 டன் ஏசி சொன்னாங்க, 3 டன் ஏசி சொன்னாங்கன்றாங்க. இல்லைங்க, இன்வெர்டர் ஏசின்றாங்க. ஓகேங்களா? இந்த ஏசி. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வாட்டர் கட்டு. அது வந்து வேல்யூக்கு தகுந்த மாதிரி மாறும். இதனோட வாட்ஸ் ரேஞ்ச் வந்து வேல்யூக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு 3 லிட்டரு வாட்டர் கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 வாட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து வாட்ஸும் ஆம்ஸும் வந்து நம்ம கணக்கு பண்ணிக்கணும். அதில் வந்து மாற்றமே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா சிம்பிளாக என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து பேசிக்காக ஒரு 5000 வாட்ஸ் கணக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா ஏசிக்கு வந்து 4 ஸ்கொயர் mm போட போகிறோம், பிரச்சனை கிடையாது. வாஷிங் மிஷின் வந்து 2.5 போட போகிறோம், பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா 16 to 20 ஆம்ஸ் தான் இதில் வந்து ட்ராவல் பண்ணோம். அப்படின்னும் போது நம்ம வந்து 20 ஆம்ஸ் பிரேக்கர் போட்டுக்கலாம்.
வரது எல்லாமே வந்து இன்வெர்டர் ஏசி தான். 14 ஆம்ஸ் பிரேக்கரே போதும் அப்படின்றாங்க. இருந்தாலும் நம்ம வந்து 20 போட்டுக்கலாம். எல்லாரும் வந்து இன்வெர்டர் ஏசி வாங்குறது கிடையாது, அதனால சொல்கிறேன் 20 ஆம்ஸ் போட்டுங்க. சப்போஸ் இதில் வந்து ஒரு 2 பொருள் சேர்த்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சம் நீங்கள் வந்து 25 ஆம்ஸாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவோட ஃபைனலுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஃபேஸ் பவர் சப்ளை கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? இதில் பாருங்க, ஒரு இபி போஸ்ட்ல நமக்கு வந்து பவர் சப்ளை மீட்டருக்கு வந்து மீட்டர்லேருந்து MCB, MCBலேருந்து RCB. சரி, இதுக்கு நடுவில் ஒரு ஃபியூஸ் கேரியர் இருக்கும், அது இல்லை. சரிங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட்லேயே நான் சொல்லியிருந்தேன் ஒரு இந்த MCBக்கும் RCBக்கும் ஒரே வேல்யூவில் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இங்கே ஒரு ஃபியூஸ் கேரியர் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். இது வந்து 32 ஆம்ஸ். இதனோட வேல்யூ பாருங்க 63 ஆம்ஸ். 33 முதல்ல போகுமா 63 முதல்ல போகுமான்னு கேட்டிங்கன்னா 33 தான் போகும். ஏன்னா இங்கேருந்து வரக்கூடிய பவர் சப்ளைவை இங்கே வந்து தடுத்துரும். இந்த 33 தான் இதுக்கு என்னாண்ட வந்து இதுக்கு என்னாண்ட அலோவ் பண்ணும். இது கீழே ஃப்ரீயாக இருக்கும், அழகாக ஓடிடும். சரிங்க, இங்கே 63 போட்டு இங்கே 33 போடலாமான்னா இங்கேருந்து இங்கே வந்துடும். இதுக்கு என்னாண்ட வெளியே போகிறப்போ இங்கேருந்து கம்மியான கொடுக்கும் வோல்ட்டு. இது வந்து டேமேஜ் ஆகும். இப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே 63 ஆம்ஸ் ஃபியூஸ் கேரியர் போட்டிங்கன்னா இங்கேயும் 63 ஆம்ஸ் ஃபியூஸ் கேரியர் MCB பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா RCB மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே வேல்யூ கிடைக்காது. ஒரு நேரிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 63னா இது வந்து 40 கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு 32 இருந்ததுன்னா ஒரு 25 கிடைக்கும். அது மாதிரி நேரிஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்து வாங்கி போட்டுக்கணும். அதாவது இங்கே 63 போட்டு இங்கே வந்து 25 போகிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வேல்யூபிளாக இருக்காது. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டதுக்கான கேள்விக்கான பதில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து அந்த MCB பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் புரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் சந்திக்கலாம்.